உத்தரகாண்டில் டனல் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒர்க் பண்ணியிருந்த எம்ப்ளாயீஸ் அந்த டனல் இடிஞ்சு விழுந்ததுனால கிட்டத்தட்ட 18 நாளாக அங்கேயே சிக்கியிருந்தாங்க. 18 நாளாக நிறைய முயற்சி பண்ணி பார்த்தாங்க. ஆனால் எதுவுமே சரிப்பட்டு வரல. கடைசியில் ஒரு சிம்பிள் மெத்தட் யூஸ் பண்ணி அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸில் வெளியே எடுத்தாங்க. அது என்ன மெத்தடை யூஸ் பண்ணி வெளியே எடுத்தாங்கன்றதையும் பார்க்கலாம் அந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹை கைஸ், அந்த டனல் கட்டுறதுக்கான கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒர்க் பண்ண 41 எம்ப்ளாயீஸும் அங்கே சிக்கிக்கிட்டதுனால சில மிஷின்ஸை யூஸ் பண்ணி அவங்களுக்கு டெய்லியும் தேவைப்படுற ஃபுட்ஸ் அந்த சப்ளிமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த 18 நாளில் நிறைய டெக்னிக்ஸ் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஆனால் ஒன்றுமே செட் ஆகலை. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் டெக்னிக். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எலி வந்துட்டு பொந்த தோண்டலைங்க. அதே டெக்னிக் தான். அதுக்கு அந்த பொந்தை அப்படியே தோண்ட தெரிஞ்ச சில ஆளுங்களை ஹையர் பண்ணி அவங்க வந்துட்டு அந்த எலி பொந்து மாதிரியே அவங்க உடம்பு அகலம் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 அடி அவ்வளோதான் வந்துட்டு ஒரு உடம்பு அகலம் அந்த சைஸே இருக்கும். அதில் வந்துட்டு எலி பொந்து மாதிரி தோண்டி அதை யூஸ் பண்ணி தான் அங்கே இருக்கிற 41 கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸுமே வெளியே எடுத்தாங்க.